ஹலோ கைஸ், தனுஷ் அவருடைய திருச்சிற்றம்பலம் படம் ஆகஸ்ட் 18 ரிலீஸ் ஆகிற இந்த தருணத்தில் அந்த படத்தோட டைரக்டரான மித்ரன் ஜவஹரை பத்தி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இவரோட கெரியரை செல்வராகவன் அவரோட அசிஸ்டண்டா தான் ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம இவர் செல்வராகவன் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்னு கூட சொல்லலாம். அண்ட் இவரோட ஃபர்ஸ்ட் படம் டிசம்பர் 2004 அப்ப தனுஷ் அவரை வச்சு அல்லு அர்ஜுன் தெலுங்குல பண்ணி சூப்பர் ஹிட் ஆன ஆர்யா படத்தை ரீமேக் பண்ணலாம்னு இருந்தாரு. பட் அப்ப அந்த டைம்ல அதை பண்ண முடியல. அதுக்கப்புறம் பல போராட்டங்களுக்கு அப்புறம் 2008 தனுஷ் அவர் வச்சு யாரடி நீ மோகினின்னு ஒரு படம் எடுத்தாரு. இந்த படம் 2007 செல்வராகவன் வெங்கடேஷ் அவரை வச்சு எடுத்த ஆடுவாரி மாடலுக்கு அர்த்தாலே வேறிலே அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் இந்த யாரடி நீ மோகினி படம். அது மட்டும் இல்லாம யாரடி நீ மோகினி படம் ஆல் டைம் பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதோட இந்த படம் ரொம்ப நாள் ஓடிச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா தனுஷ் அவர் வச்சு ஃபர்ஸ்ட் படமா அல்லு அர்ஜுன் அவர் தெலுங்குல பண்ண ஆர்யா படத்தை 2004 அவர் பண்ணணும்னு நினைச்சாரு. அப்புறம் பல போராட்டங்களுக்கு அப்புறம் யாரடி நீ மோகினி சக்சஸ் ஆன உடனே அதே ஆர்யா படத்தை ரீமேக் பண்ற வாய்ப்பு இவருக்கு 2010 அமைஞ்சது. சோ ஆர்யா படத்தை ரீமேக் பண்ணி தனுஷ் அவர் வச்சு குட்டின்னு ஒரு படம் எடுத்தாரு. அண்ட் இந்த படம் 2010 பொங்கல் அப்போ ரிலீஸ் ஆச்சு. சோ இந்த படம் 50 நாள் ஓடி டீசென்ட்டா ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். அண்ட் அதே தீபாவளிக்கு இந்த மித்ரன் தனுஷ் தேர்ட் காம்பினேஷன்ல உத்தம புத்திரன்ங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் 2008 தெலுங்குல சூப்பர் ஹிட் ஆன ரெடி படத்தோட ரீமேக் தான் இந்த படம். தென் இந்த படத்தோட டைட்டிலுக்கு ஒரு ஃபேக்ட் ஒன்னு இருக்கு. அது என்னன்னா 1958 சிவாஜி அவர் நடிச்ச உத்தம புத்திரன்ங்கிற படத்தோட டைட்டில் தான் இந்த படத்துக்காக ரீயூஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1958 வந்த உத்தம புத்திரன் படத்துல யாரடி நீ மோகினின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். சோ அந்த சாங்ல வர யாரடி நீ மோகினிங்கிற லைனை தான் ஜவஹர் அவரோட ஃபர்ஸ்ட் படத்துக்கு டைட்டிலா வச்சிருப்பாரு. சோ இந்த படமும் ஒரு டீசென்ட்டா ஹிட் ஆன படம்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு 6 வருஷம் கேப் கழிச்சு 2016 மீண்டும் ஒரு காதல் கதைன்னு நியூ ஃபேஸஸ் வச்சு ஒரு படம் பண்ணாரு. அது 2012 வந்த மலையாள படமான தட்டத்தின் மறையாதுங்கிற படத்தோட ரீமேக். சோ இப்படி தொடர்ந்து ரீமேக் படங்களை பண்ணிட்டு இருந்த ஜவஹர் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஒரிஜினல் ஸ்கிரிப்டான மதில்ங்கிற சோஷியல் டிராமா ஃபிலிம் ஜி5க்காக பண்ணாரு. அண்ட் இந்த படம் ஏப்ரல் 14 2021 அப்ப ஜி5ல பிரீமியர் ஆச்சு. அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி 12 வருஷம் கழிச்சு தனுஷ் அவரோட திருச்சிற்றம்பலம் படம் மூலமா மறுபடியும் இணையறாரு. சோ படம் எப்படி வரப்போகுதுங்கிறது ரிலீஸ் அப்பதான் நமக்கு தெரிய வரும். அண்ட் இந்த விஷயத்துக்குலாம் அப்பாற்பட்டு 2014 காஃபி வித் டிடில விவேக் சார் கிட்ட டிடி அவங்க நீங்க ஃபீல் பண்ற அண்டர்ரேட்டட் டைரக்டர் யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு விவேக் சார் கொஞ்சம் கூட யோசிக்காம ஜவஹர் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்படி சொன்னதோட மட்டும் இல்லாம தனுஷ் அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஒன்று கொடுக்கணும், அதான் அவரோட ஆசைன்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் விவேக் சார் இப்போ இல்லைனாலும் அவர் 2014 சொன்ன நல்ல வார்த்தை இப்போ 2022 நடக்குதுங்கிற போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. அதோட தனுஷ் அவர் பழச மறக்காம இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம்னே சொல்லலாம். அண்ட் ஓவராலா திருச்சிற்றம்பலம் படம் ஃபீல் குட் மூவியா இருக்கும்னு நம்ம நம்பலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ பத்தின உங்க தாட்ஸை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதோட திருச்சிற்றம்பலம் படத்தோடைய உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.